ஹாய் ஹலோ நண்பர்களே, வெல்கம் பேக் டு நம்ம சேனல் த ஏவியேட்டர் தமிழ். நம்மளோட இந்த புது விபரீத விமானங்கள்ங்கிற சீரியஸில் ஆச்சரியமான பல விமான வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ நம்ம இந்த வீடியோஸ் பார்க்கலாம். ஆஸ்திரேலிய விமானப்படையின் மிகப்பெரிய சரக்கு விமானமான C-17 குளோப் மாஸ்டர் பிரிஸ்பேன் நகர கட்டிடங்களுக்கிடையே பறந்து செல்லும் காட்சி. பார்வையாளர்களின் தலைமுடியை கலைத்த F-16 ரக போர் விமானத்தின் அதிர வைக்கும் லேண்டிங் காட்சி. அறுத்து எடுக்கப்படும் ஏர்பஸ் A330 விமானத்தின் இறக்கைகள். F-15 ரக போர் விமானத்தின் குளியல் காட்சி. விமானத்தின் வெளிப்புற சுத்தம் விமானத்தின் செயல்திறனை அதிகப்படுத்தும். அடுத்து FA-18 ஹார்னெட் ரக போர் விமானத்தின் மிரட்டலான டேக் ஆஃப். நிலை குலைந்து கீழே விழுந்த வயதான ஏர்பஸ் A321 ரக விமானம். விமான கண்காட்சிக்காக புறப்பட்ட விமானம் விளக்கு கம்பத்தில் இடித்து கீழே விழுந்து நசுங்கியது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததற்கு நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விமானங்களை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம், அதை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோக்கள் நம்ம சேனலில் பதிவிட போகிறோம். அதை மிஸ் பண்ணாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.